அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது Bosch வாஷிங் மிஷினில் F8 எரர் தான் பார்க்க போகிறோம். பவர் ஆன் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்தோடனே F8 எரர் வருது. ஆல்ரெடி இது ஒரு டெக்னீஷியன் பார்த்துட்டு போனாங்களாம், பிசிபி கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு போயிருக்காங்க. பாருங்கள், எந்த பட்டனுமே ஒர்க் ஆகல, பீப் சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது. இந்த மிஷின் கைட்டினா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஃப்ரண்ட்டில் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதே போல் பேக் சைடில் 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே டாப் செட் தூக்குனிங்கன்னா இங்கே அடிபாட்டத்தில் ஒரு ஷீட் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. நான் வரும்போது பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு சென்சார் தெரிவித்து பாருங்கள். இதுதான் ப்ரெஷர் சென்சாரு. இது போயிட்டு இருக்குது. இதுவே கேபிள் ஏதாவது கட் ஆகிருந்தாலும் உங்களுக்கு F8 எரர் தான் வரும். ஆனால் இதில் கேபிள்லாம் எதுவும் கட் ஆகலை, ப்ரெஷர் சென்சார் தான் போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம Bosch வாஷிங் மிஷின் ப்ரெஷர் சென்சார் கிடைக்கல, IFE ஓல்டு மாடல் ப்ரெஷர் சென்சார் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அது போட்டாலும் கரெக்டாக ஒர்க் ஆகும், எதுவும் எரர் வராது. ஃபிக்ஸ் பண்ணும்போது ப்ரெஷர் ஹோஸ் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏர் லீக் ஆச்சுன்னா சென்ஸ் ஆகாது, தண்ணி எடுத்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு லெவர் தெரியுது பார்த்திங்களா, அது டோர் சுவிட்ச் லெவரு. ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும், டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். அது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா E3 எரர் வர ஆரம்பிச்சிடும். டோர் சுவிட்ச் ஃபெயிலியர் ஆனாலும் E3 எரர் வரும். ப்ரெஷர் சென்சார் கம்ப்ளைண்ட்னால் F8 எரர் வரும். இப்போ பார்த்திங்கன்னா பவர் ஆன் பண்ணுறோம், ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. லெஃப்ட் ரைட் ஓடிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் செட் ஆகிட்டு தண்ணி எடுத்துகிட்டு இருக்குது பாருங்கள். Bosch வாஷிங் மிஷின் F8 எரர்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் சென்சார் தான் கம்ப்ளைண்ட்டு. பாருங்கள், தண்ணிலாம் எடுக்குது. அப்படி ப்ரெஷர் சென்சார் நல்லா இருந்ததுன்னா கேபிள் ஏதாவது கட் ஆகிருக்கும், அதுதான் கம்ப்ளைண்ட்டு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.